எங்க அப்பா வச்ச பேரை ஞான தேசிகன் அப்படின்னு வச்சத கலைஞர் ஐயா வந்து எப்படி அந்த ஞானியை கொண்டு வந்து இசை ஞானி இசையோட சேர்த்து அந்த ஞானத்தை கொண்டு வந்து சேர்த்து இசை ஞானி என்ற டைட்டில வந்து எனக்கு பொதுமக்கள் இவ்வளவு பொதுமக்கள் கூடியிருக்கும் பொதுக்கூட்டத்தில் வச்சு இவரை இசை ஞானி என்று நான் ஒரு பட்டத்தை அளிக்கிறேன் என்று அனௌன்ஸ் பண்ணி அந்த பட்டத்தை எனக்கு கொடுத்தார். இளையராஜாவை கேட்டு படித்து பார்த்து உணர்ந்த வகையில் நான் அவருக்கு இன்று இந்த வேளையிலே ஒரு பட்டம் வழங்குகிறேன். இசை ஞானி இளையராஜா என்ற பட்டத்தை நான் இந்த வேளையிலே வழங்குகிறேன். அவரை வந்து நான் எப்படி எடுத்துக்கிறேன்? என்னுடைய தந்தை வைத்த பேரு இவருக்கு எப்படி தெரிஞ்சது, அந்த உணர்வுகள் வந்து அவரால் ஃபீல் பண்ணி தலைவருடைய சிறப்பு. அவர் வழியிலேயே முதல்வரும் நாட்டை நடத்தி கொண்டு செல்வது எனக்கு மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது.